இன்னைக்கு சமையல்ல நம்ம பார்க்க போறது பருப்பு இல்லாத சாம்பார். சூடான ஒரு கடாயில 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் தனியா, காரத்துக்கு தேவையான வரமிளகா, பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சுடுங்க. வாணலியில எண்ணெய் ஊத்தி கடுகு தாளிச்சிட்டு அதுல தட்டுன பூண்டு, நீள வாக்குல நறுக்குன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கணுங்க. வதங்கின பிறகு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளிய ஊற வச்சு கரைச்ச புளி தண்ணிய நிறையவே அது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வந்த உடனே ரெடி பண்ணி வச்சிருக்கிற பொடிய தாராளமா கலந்து உப்பு சேர்த்து கொத்தமல்லி தழை தூவி திக்காகிற வரைக்கும் கொதிக்க விட்டா அருமையான கம பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி. இந்த சாம்பாரை இட்லி கூடயோ தோசை கூடயோ தொட்டு சாப்பிட்டா வேற லெவல் தாங்க. ட்ரை பண்ணி பாருங்க.